வணக்கம் வாங்க நாலு ஒரு மூலிகையில அற்புதமான இன்னைக்கு மூலிகை போறோம் மூலிகை உலகம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்லயே இந்த மூலிகையை நம்ம பயன்படுத்தி நம்ம உடல் ஆயிலையும் ஆரோக்கியத்துக்கு காக்கலாங்க. இன்னைக்கு பொறுத்தளவு பார்க்கணும்னா நமக்கு சளி சம்பந்தப்பட்டது மூச்சு பிரச்சனை இத பத்தி தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா இன்னைக்கு வீடியோல பார்க்கலாம். சளினா என்ன, அது எப்படி பொசிஷன்ல இருக்கும், இந்த சளியை நாம எப்படி வெளியேற்றணும், மூச்சு திணறல் ஆஸ்மா இத நம்ம எப்படி குணப்படுத்தணும், மாத்திரை வேண்டாம் மருந்து வேண்டாம், நம்ம வீட்டு உபாய பொருள் நம்ம வீட்டிலேயே வளர்த்தக்கூடிய செடிகளை வச்சு நம்ம உடலை 100% பாதுகாக்கலாம். இத பத்தி இன்னைக்கு வாங்க வீடியோல சந்திப்போம். சளி பாத்தீங்கன்னா நெஞ்சு சளின்னு சொல்லுவோம், சூட்டு சளின்னு சொல்லுவோம், நாள்பட்ட சளின்னு சொல்லுவோம். இது மாதிரி நிறைய சளி வகைகள் நிறைய இருக்கு. மூக்கில் நீர் வடிதல், அதே மாதிரி தும்பல், தலைபாரம், இரும்பல், வாமிட்டு, கை கால் வலி, சோர்வு. கை கால் வலி அப்படின்னு பாத்தீங்கன்னா உடல் டயர்டு அப்படின்னும் போது தானே காய்ச்சல் வரும். சளி பிடிக்குது அப்படின்னா நமக்கு உடனே அந்த சளி சரி பண்ணக்கூடாது. ஒரு 2 நாள் 3 நாள் சளி விட்டுறணும். சளிக்காக நம்ம மாத்திரை எடுத்துக்கூடாது. 2 நாள் 3 நாள் சளியை பத்தி எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உடல் உஷ்ணம், உடல் வலி, செரிமான கோளாறு, தோல் சம்பந்தப்பட்ட நோய், சளி மூக்கில வெளியேறது, கெட்டி சளி அப்படி சிந்தனமான வெளியில வர்றது, இதெல்லாம் விட்டணும். இதெல்லாம் ஏற்பட்டா நுரையீரல்ல சளி தங்கிரும். அப்படி சளி அப்படின்னும் போது சீக்கிரமா வெளியேறும். கோழைன்றது வேற, சளின்றது வேற. கோழைன்றது இருமணும்னா சவுமா இருக்கு, இழுத்தம்னா அப்படியே நூலாட்டு வரும். இது பாத்தீங்கன்னா நுரையீரலை சுற்றி படிந்தது அப்படின்னா இதை சீக்கிரமா வெளியேற்று வேணும். நுரையீரல படிஞ்சிருச்சுன்னா மூச்சு விடுறதுக்கு நமக்கு சிரமமா இருக்கும். இதனால மூச்சு திணறல் ஏற்படும். அதை நாள்பட்ட விட ஆஸ்மாவா மாறும், அப்ப டிபியாவும் மாறும். நுரையீரல சளி படையும் போது பாத்தீங்கன்னா மூச்சு திணறல், ஏங்கல்னு சொல்லுவோம். மூச்சு விடுறதுக்கு ரொம்ப டயர்டா இருக்கும். நார்மலா ஒரு 2 வார்த்தை பேசினாக்கிறோம் மூச்சு வாங்கும். அதே மாதிரி நடைப்பயணம் பண்ணாலும் மூச்சு வாங்கும். இது மூச்சு வாங்குதுன்ட்டு நீங்க அசால்ட்டா இருந்துடக்கூடாதுங்க. மூச்சு வாங்கினா உயிருக்கு சம்பந்தம் உத்தரவு கிடையாதுங்க. மூச்சு அதிகமா மூச்சு எடுக்கக்கூடாது. மூச்சு பிரீத்திங் எடுக்கும் போது நாம தானே நம்மளை அறியாமே மூச்சு வெளியில போகணும், வாய் வழியே போகணும், மூக்கு வழியே போகணும். சில பேர் பாத்தீங்கன்னா மூச்சு விடுறதுக்கு பாத்தீங்கன்னா வாய் வழியா தான் மூச்சு விடுவாங்க, மூக்கு வழியே மூச்சு வராது. இதெல்லாம் சும்மா அப்படியே விட்டுருவாங்க. பின்னால பாத்தீங்கன்னா இருதயத்தை பாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டு, மூச்சு சுவாச குழாயில பாதிக்கக்கூடிய உண்டு, சீக்கிரமா மரணம் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதனால நல்ல மருத்துவர் அன்னைக்கு மூச்சு நல்லா பிரீத்திங் ஆகிற மாதிரி எடுத்துக்கணும். மூச்சு பயிற்சி நல்லா எடுத்துக்கணும். நுரையீரலுக்கு வேலை கொடுக்கூடாது. நுரையீரல் ஃப்ரீயா ஃபங்க்ஷன் ஆகும். சுவாசிக்கும் போதோ பேசும் போதோ எவ்வளவு நேரம் பேசினாலும் சரி, எவ்வளவு நேரம் தூங்கினாலும் சரி, எவ்வளவு நேரம் நடப்பயணம் செய்தாலும் சரி, எந்த வேலைகள் செய்தாலும் சரி, நம்ம இழப்பு வாங்கக்கூடாது. நம்ம மூச்சு வாங்கக்கூடாது. மூச்சு வாங்கக்கூடாதுன்னா இந்த உடைய இழுக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ நுரையீரல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஃபங்க்ஷன் நுரையீரல் நல்லா மூச்சு பயிற்சி எடுக்கணும். மூச்சு பயிற்சின் போது மூச்சு நல்ல உள்வாங்கிறது குறைவான நேரம், ஃபுல்லா உள்வாங்கக்கூடாது. பலூனை ஊதணும்னா வெடிச்சிரும். அதே மாதிரி மூச்சை நல்லா உள்வாங்கக்கூடாது. ஒரு லிமிட், எல்லாமே ஒரு லிமிட்ல போகணும். நம்ம மூச்சு குழாய் சரியா வச்சுக்கணும். மூச்சு பயிற்சி எடுத்துக்கணும். நுரையீரலுக்கு நல்ல ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கணும். காலையில எந்திரிச்சு சுடுதண்ணியில கல் உப்பு போட்டு தொண்டையை கார்ல் பண்ணணும். நார்மலா எல்லாருமே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா என்னைக்கு சளி பிடிக்காது, என்னைக்கும் ஆஸ்மா வராது, மூச்சு திணறல் என்னைக்கு வராது, கோழை என்னைக்கும் கட்டாது, சளி என்னைக்கும் முடிக்காது. சிம்பிளான ஒரு மெத்தடுங்க. கல்லுப்பை கொஞ்சம் எடுத்து சுடுதண்ணியில போட்டு 2 டைம் 3 டைம் கார்ல் பண்ணிக்கணும். நல்லா இருந்தாலும் சரி, சளி பிடிச்சிருந்தாலும் சரி, தலபாரம் இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் எடுத்துட்டீங்கன்னா அற்புதமா இருக்கும். இந்த ஒரு சின்ன கை வைத்தியத்தை மட்டும் முடிச்சிட்டீங்கன்னா ஓகே ஆயிரும். இன்னைக்கு பார்க்க வேண்டிய விஷயம் மூலிகை உலகம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருள்களை வச்சு நம்ம எப்பேற்பட்ட சளியா இருந்தாலும் சரி, நாள்பட்ட சளியா இருந்தாலும் சரி, அதே மாதிரி நுரையீரல் சுவாசத்துல எதனா தொந்தரவா இருந்தாலும் சரி, இதெல்லாம் எப்படி நாம ரிலீவ் பண்ணணும், இதுக்கெல்லாம் என்னென்ன தேவை அப்படின்றத பத்தி தான் நான் இந்த இதுல பார்க்குறோம். நுரையீரலை பொறுத்த அளவுக்கு கோழை அதிகமா கட்டிடுச்சுன்னா கண்டிப்பா மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கும், மூச்சு திணறல் வரும், இது ஆஸ்மாவா மாறும். எல்லா வகை பிரச்சனை இது ஒரு இருக்கு. இது நல்ல ஒரு தீர்வு மருந்து. இன்னைக்கு பொறுத்த அளவுக்கு விரலை மஞ்சள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பாத்தீங்கன்னா விரலி மஞ்சள் மங்களகரமான விஷயம். இன்னைக்கு பொறுத்தளவுக்கு நம்ம மூலிகை உலகத்திலே சிறந்த மூலிகை பாத்தீங்கன்னா மஞ்சள்ங்க. எப்பேற்பட்ட ஒரு கிருமி நாசிகளை அழிக்கக்கூடிய ஆற்றல் மஞ்சள். நைட்டு தூங்குறதுக்கு முன்ன பாத்தீங்கன்னா 1 டம்ளர் பால்ல 2 மிளகு, கொஞ்சோண்டு இந்த விரலி மஞ்சள் தூள் போட்டு குடிச்சிட்டீங்கன்னா சுவாச குழாய்கள் அற்புதமா இருக்கும். சளி நாள்பட்ட சளிகள் வெளியேறி வரும். நான் சொல்லக்கூடிய விஷயம் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நிறைய விஷயங்கள், ஒரு 10 விஷயம் 15 விஷயத்தை நான் சொல்ல போறேன். இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் தனிப்பட்ட ஒரு வீடியோ இருக்குது. புது சப்ஸ்கிரைபர்களா இருந்தா இந்த மஞ்சளை எப்படி நாம கையாளணும்ன்றது தனியா இருக்குது.
இன்னைக்கு நான் சிம்பிளா மட்டும்தான் கொடுத்துருவேன். அதே மாதிரி இந்த மஞ்சளை வந்து தீபத்துல நல்லெண்ணெய் தீபத்துல சுட்டு நல்லா மூச்சு உள்வாங்கணும், வாயில நல்லா உள்வாங்கணும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா சளி வந்து ரிலீவ் தானே ஒரு 3 நாளையில நாள்பட்ட சளி மாசக்கணக்கு சளியா இருந்தாலும் ரிலீவ் ஆகும். மஞ்சளை பொறுத்த அளவுக்கு இது மஞ்சள் வந்து அற்புதமான ஒரு விஷயம், புகை பிடிக்கிறது. அதே மாதிரி வெற்றிலைன்றது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இந்த வெற்றிலை பார்த்தீங்கன்னா முன்னோர்கள்லாம் வந்து டெய்லி வந்து உணவை சாப்பிட்ட பின்னாலே இந்த வெத்தலை எடுத்துக்குவாங்க. பாருங்க, வெத்தலை கொடி உங்களுக்கு எல்லாமே தெரியும், வெத்தலை எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த வெத்தலையை வந்து பயன்பாட்டுக்கு வந்து வீட்டிலேயே வளர்க்கலாம். நான் சொல்லக்கூடிய பொருள் அத்தனையுமே வீட்டிலேயே வளர்த்துக்கலாம். இதை வந்து நம்ம பயன்பாட்டுக்கு நம்ம வச்சுக்கலாம். இதுதான் வெத்தலையுடைய அமைப்பு. கொடி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில இருந்து ஒரு கொடி கட் பண்ணிட்டுங்க உங்களுக்காக எப்படி இருக்கும் என்னன்றது காட்டுறதுக்காக. எல்லாமே ப்ராக்டிக்கல், சரிங்களா? இன்னைக்கு வந்து இதை வச்சு தான் நம்ம வெத்தலை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம்ன்றத பார்க்க போறோம். இந்த வெத்தலை பொறுத்த அளவுக்கு தேன் எப்பவுமே வீட்டில் வச்சுங்க. இந்த தேன் வந்து சளியை வந்து வெளியேற்றத்துக்கூடிய ஆற்றல், கோழைகளை வெளியேற்றத்துக்கூடிய ஆற்றல் தேன். அதே மாதிரி வந்து உடல் சூட்டையும் தணிக்கும், உடல் வெயிட்டை குறைக்கும், உடல் வெயிட்டையும் கூடுதல் பண்ணும். தேனுக்கு வந்து அவளுடைய ஆற்றல் உண்டு. நிறைய விஷயங்கள் அல்சர்களை குணப்படுத்தும் தேன் உண்டு. தேன் வந்து எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஆற்றல் தேன். தேனை பத்தி ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இந்த தேன் எங்க கிடைக்கும், எப்படி, இதெல்லாம் என்னன்றது ஃபுல்லா தெளிவா ஒரு வீடியோவில் இருக்கு. தேன் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வெத்தலை பாக்கு, புகையில கிடையாது, வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு அற்புதமான ஒரு ஆற்றலுங்க. கால்சியம் சத்து, நமக்கு எலும்பு போன்லாம் நல்லா இருக்கும், பல் வலிமையா இருக்கும். வெத்தலை போடுறதுனால முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெத்தலை பத்தி தனி ஒரு வீடியோ இருக்கு. இதனால் டெய்லி வெத்தலை போடுறதுனால நமக்கு என்ன நன்மை கிடைக்குது? ஹார்ட் அட்டாக் வராதுங்க, சளி வராதுங்க, மூச்சு குளாறு வராது, எலும்பு போன் நல்லா இருக்கும். அதுல எல்லா வகையும் பாக்கு, வெத்தலை, சுண்ணாம்பு இதெல்லாம் போடும்போது நமக்கு கால்சியம் சத்து அதிகமான ஒரு விஷயம். வெத்தலை போட்டா நமக்கு உடலுக்கு எப்படி, புகையிலை மட்டும் சேர்த்தக்கூடாதுங்க. வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு, அது வந்து கல்லு சுண்ணாம்பு எடுத்துக்கணும். இப்படி எடுத்துட்டீங்கன்னா நாள்பட்ட சளிக்கிற வரும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த வெத்தலையோட தேன் கலந்து வெறும் வெத்தலை மென்னு சாப்பிடலாம். வெத்தலை அரைச்சு 4 டிராப்ஸ் சாறு எடுத்து தேன் கலந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா சின்ன வெங்காயத்தை நசுக்கி சாறு எடுத்து 1:1 1 ஸ்பூன் சாறு 1 ஸ்பூன் தேன் இதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா நாள்பட்ட சளி வெளியில வரும், வீசிங் ப்ராப்ளத்தை காப்போம், மூச்சு திணறலிருந்து ரிலீவ் ஆகும். அற்புதமான மருந்துங்க. நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை தட்டி சாறு எடுத்துங்க, 1 ஸ்பூன் எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 ஸ்பூன் தேன், இது 2 கலந்து உள்ளுக்குள்ளார எடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய இது பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு விஷயம். அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஆடாதோட இலையை பாத்தீங்கன்னா எப்பேற்பட்ட வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறாங்களா இருந்தாலும் சரி, சளி இருந்தாலும் சரி, நுரையீரல கோளை இருந்தாலும் சரி, இதை நம்ம வந்து குணப்படுத்துறதுக்கு ஆடாதோடை பாத்தீங்கன்னா இந்த ஒரு குச்சியை வந்து வீட்டிலேயே வச்சுக்கிட்டீங்கன்னா இது ஒரு செடி நம்ம வளர்த்துக்கலாம். ஆடாதோடை இப்ப நம்ம வந்து ஒருத்தருக்கு பெரியவங்களா இருந்தா ஒரு தலை, மீறி போனா 2 தலை எடுத்துக்கலாங்க, சரிங்களா? ஆடாதோடை இதை காய வச்சு பவுடர் பண்ணிக்கிற நீங்க வச்சுக்கலாம். ஆடாதோட இலையை பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். பச்சை இலையில ஒரு அரை இலையை ஒரு சின்னதா பிச்சு போட்டு ஒரு டீ மாதிரி வச்சு ஒரு கசாயம் எடுத்துட்டீங்கன்னா சளி தானே ரிலீவ் ஆகும், மூச்சு திணறலிருந்து ரிலீவ் ஆகும். ஆடாதோடைன்றது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்ச விஷயம், இருந்தாலும் பார்த்துக்குங்க ஆடாதோடை எப்படி இருக்கு, சரிங்களா? ஒரே ஒரு குச்சி இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு குச்சி இப்படி வந்து வீட்டில் ஒரு இடத்துல வச்சுட்டீங்கன்னா இதை வந்து பயன்பாட்டு வச்சுக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு உதவி பண்ணலாம். ஆடாதோடை வந்து உதவி பண்ணலாம். சர்ம பிரச்சனையிலிருந்து ரிலீவ் ஆகும். இதை உள்ளுக்குள்ளார மருந்து எடுக்கிறதுனால தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள் வந்து ரிலீவ் ஆகக்கூடிய ஆற்றல் வந்து ஆடாதோடை கொண்டு. மூச்சு திணறிலிருந்து ரிலீவ் ஆகிறதுக்கு சளியை பற்றி நம்ம வந்து கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. நாள்பட்ட சளி, மூக்குல ஒழுகுனாலும் சரி, நெஞ்சு சளி இருந்தாலும் சரி, நுரையீரல வந்து சவ்வு மாதிரி ஒட்டியிருந்து கோளை இருந்தாலும் சரி, ஆடாதோடைக்கு வந்து அவ்வளோ ஒரு பயன்பாட்டுக்கு வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஞ்சி, நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய இஞ்சி, இந்த இஞ்சி அதே மாதிரி பூண்டு, இது 2ஐயும் நல்லா போட்டு இடிச்சு சாறு 1 ஸ்பூன் எடுத்துங்க. இஞ்சியும் பூண்டும் 1 ஸ்பூன் எடுத்துங்க, தேன் கலந்துக்குங்க. இது 2ஐயும் வந்து கையில டச் பண்ணி மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமா உள்ளுக்குள்ளார பண்ணுங்க. சளி வந்து அற்புதமா வெளியில் வந்துடும். இந்த மாதிரி வந்து ஈஸியான ஒரு மெத்தடுங்க. அடுத்தது வந்து இஞ்சியும் தேங்காயும் ஒரு பீஸ் எடுத்து பாயில் போட்டு ஒரே ஒரு இஞ்சியில பாதி எடுத்து அப்படியே மென்னு, பச்சை இஞ்சியை வந்து மென்னு சுவைச்சின்னா காலையில நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உணவுக்கு முன்னாலே எடுத்துக்கலாம், பின்னாலே எடுத்துக்கலாம். இதுல வந்து தப்பு கிடையாது. இது வந்து
ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மெடிசன். தேங்காயை பொறுத்த அளவுக்கு சாப்பிட்டுட்ட பின்னால தான் எடுத்துக்கணும். தேங்காயும் இஞ்சியும் மென்னு சாப்பிடணும். கலந்து 2 டைம் 2 பீஸ் எடுத்துட்டீங்கன்னா சளி அப்படியே வெளியில் வந்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா அப்பக்கோவைன்னு சொல்றது. அப்பக்கோவைன்றது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம். தெரியலினாலும் இதோடைய கொடிகள் எப்படி இருக்கும் பாருங்க, தலைகள் எப்படி இருக்கும் பாருங்க. இதை பத்தி நிறைய அப்படியே கொடுத்துருக்கிறேன், நீங்க வீடியோவில் நிறைய பாருங்க. இது தனிப்பட்ட முறையில் இதை என்ன செய்யணும்ன்றது ஒரு தனி வீடியோ கொடுத்துருக்கேன். இருந்தாலும் இன்னைக்கு சொல்றேன். இந்த அப்பக்கோவையை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா மனம் கொஞ்சம் பேட் ஸ்மெல் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனா வந்து தலை வந்து மொத்தமா இருக்கும். பழம் வந்து சிகப்பு கலர்ல குண்டு இதோட பெரு சுண்டைக்காய் அளவுக்கு பழம் வரும். இந்த அப்பக்கோவையை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சட்னி செஞ்சு சாப்பிடலாங்க, கசாயம் வச்சு எடுத்துக்கலாம், கூட்டுக்கிறோம் இதை வச்சுக்கலாம். அப்பக்கோவை அதே மாதிரி பருப்பு இலக்கரம் போட்டுக்கலாம். எவ்வளவுப்பட்ட சளியா இருந்தாலும் சரி சீக்கிரமா வெளியேற்றக்கூடிய வந்து இந்த அப்பக்கோவைக்கு வந்து அற்புதமான ஒரு ஆற்றல். இது வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம். சுகர் இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகளும் யாரு வேணா எடுத்துக்கலாம். ஆனா கம்பல்சரி வாரம் ஒரு முறை அப்பக்கோவை நம்ம சூப் எடுத்துக்கங்க, அப்பக்கோவை சட்னி எடுத்துங்க. இந்த மாதிரி அப்பக்கோவையை நீங்க வந்து பயன்படுத்திருக்கும். இந்த அப்பக்கோவைன்னு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து கண்டிப்பா கிடைக்கும். நீங்க வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, மார்க்கெட்ல கண்டிப்பா கிடைக்கும். இந்த அப்பக்கோவை வந்து நீங்க சட்னி எவ்வளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ பசியின் மேல இருந்து ரிலீவ் ஆகலாம். அடுத்தது பாருங்க, நாம வந்து ஓமவல்லின்னு சொல்லுவோம். ஓமவல்லின்றது இதையும் நம்ம வீட்டுக்குள்ளாரே வளர்த்துக்கலாம். ஓமவல்லின்னு சொல்லுவோம், கற்பூரவல்லின்னு நம்ம சொல்லுவோம். இதை பாத்தீங்கன்னா நம்ம பச்சையாவும் எடுத்துக்கலாம், அதே மாதிரி அதை கசக்கி சாறு எடுத்து தேன் கலந்து எடுத்துக்கலாம். ஓமவல்லின்றது குழந்தைகளுக்கு வந்து இது அற்புதமான ஒரு மருந்துங்க. குழந்தைங்களை காப்பாற்றக்கூடிய மருந்து. இதை பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். இந்த ஓமவல்லியை டெய்லி காலையில எடுத்துக்கணுங்க. இது வந்து உணவுக்கு முன்ன வேண்டாங்க, உணவுக்கு பின்னால எடுத்துங்க. ஏன்னா இது காரத்தன்மை அல்சரை உருவாக்கிறோம். உணவுக்கு பின்னால எடுத்துங்க, எவ்வளவு வேணா எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த தலையை வாட்டி சாறு புழிஞ்சு உள்ளுக்குள்ளார எடுத்துக்கலாம். அதே மாதிரி த்ரோட்டு ஃபுல்லாக வந்து வெளியில் தேய்ச்சிக்கலாம். ஓமவல்லியை பொறுத்தளவுக்கு சிறந்த மருந்து. ஓமவல்லியில் பஜ்ஜுக்கிற நீங்கள் போட்டு சாப்பிடலாம். இதை உணவுக்கு வந்து அப்படியே நம்ம எடுத்துக்கிறது சால சிறந்ததுங்க. கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும். தேனில் தொட்டு சாப்பிட்டீங்கனாலும் சிறப்பாக இருக்கும். நான் சொல்லக்கூடிய விஷயம், கை கால் வலி, மூச்சு திணறல், நாள்பட்ட சளி, மூக்கில் வடித தலபாரம், சிறந்த வள்ளி. இது ஓமவல்லின்னு சொல்லுவோம், கற்பூர வள்ளின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம வந்து வீட்லயே இதெல்லாம் வச்சுக்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா முசு தலை. இதை ரசம் வச்சுக்கலாம், சட்னி வச்சுக்கலாம். இதையும் சளியை வந்து இலக்கி வெளியில கொண்டு கூடிய ஆற்றல் முசு தலை. எங்க வேணா கிடைக்குங்க வெளியில. அதே பாத்தீங்கன்னா இது ஒரு சிகப்பு பழம் கிடைக்கும். இது தனியா ஒரு வீடியோ கொடுத்து நான் ஒவ்வொன்றும் பாத்தீங்கன்னா தனியா இண்டிவிஜுவலா வேணும்னாலும் நம்ம வீடியோவில் வச்சிருப்பேன். இது வந்து மூலிகை உலகம் இன்னைக்கு பொறுத்தளவுக்கு மூலிகை உலகம். ஏன்னா வந்து ஃபீல்டில் போய் அத்தனை கண்டுபிடிச்சு அத்தனை ஃபீல்டில் எடுக்க முடியாது, ஒரு இடத்துல கொண்டு வந்து உங்களுக்கு காட்டலான்னு முசு. இதோடைய தலை பார்த்தீங்கன்னா பேப்பர் மாதிரி ஒரு சவுண்டு வரும். இதுதான் முசுன்னு தலை. இந்த தலை வந்து ரசம் வச்சுக்கலாம், சட்னி துவையல் பண்ணிக்கலாம், கசாயம் போட்டுக்கலாம். இதை எடுத்துட்டீங்கன்னாலும் இந்த நாள்பட்ட சளியை நம்ம வெளியேற்றலாம். வீசிங் பிரச்சனை மெயினான விஷயம், வீசிங், கோளை, நுரையீரல், இது தாங்க. இதை வந்து முசு தலைன்னு சொல்லுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தூதுவாழை. தூதுவாழை என்ன பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முள் இருக்கும், பார்த்து கையாளணும். தூதுவாழைன்றது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச விஷயம், சரிங்களா? இதுவும் ஒரு சிகப்பு பழமாக இருக்கும். இது வந்து கொடி வகையாக போகும், ஆனால் முள் இருக்கும். தலையை பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கணும். இதை பொறுத்தளவுக்கு வேர்லேருந்து குச்சியிலேருந்து தலையிலேருந்து நல்லா இடித்து போட்டு நல்லா சூப் வச்சு சாப்பிட்லாம், ரசம் வச்சு சாப்பிட்லாம். சாதத்தை நல்லா குழச்சி ரசமாக வச்சு 2 நாளைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா சளியிலேருந்து ரிலீவ் ஆகும், ஃபீவர்லேருந்து ரிலீவ் ஆகும், மூச்சு திணறலேருந்து ரிலீவ் ஆகும். இது பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்கும். தூதுவாழை பொடி கிடைக்கும். இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணிக்கலாம். இதெல்லாம் கிடைக்காதவங்களுக்கு வந்து கடையிலேருந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி பலசர கடையில் அப்படியே தலையாட காய வச்சு கிடைக்கும், பொடியும் கிடைக்கும். தூதுவாழை குழந்தையிலேருந்து பெரியவங்க வரலுக்கு இது எல்லாத்தையுமே பண்ணிக்கலாம். தூதுவாழை சாறை இடித்து, பச்சை சாறை இடித்து தேன் கலந்து டெய்லி எடுத்துட்டிங்கன்னா உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துளசியில் உங்களுக்கு வந்து 2-3 துளசி இருக்குங்க. நாய் துளசி இருக்குது, கருந்துளசி இருக்குது, நல்ல துளசி இருக்குது. துளசியும் அதே மாதிரி தான், டெய்லியும் வந்து அந்த துளசி எடுத்துக்கணும். ஆனால் ஆண்கள் சின்ன பசங்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகாத பசங்க, கல்யாணம் ஆகி ஒரு 2-3 வருஷம் இருக்கிறவங்க துளசி நிறைய எடுத்துக்கூடாது. ஏன் அவங்களுக்கான ஒவ்வொரு பதிவுலையும் நான் குடிக்கிறேன். ஆன்மத்தன்மை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து துளசி. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க துளசி நிறைய எடுத்துக்கலாம், தவறுதல் கிடையாது. இறைவன் வழிபாடு துளசி ஒரு ஆண்மை தன்மை கொஞ்சம் குறைக்கும். கொஞ்சம்ன்றது பார்த்தீங்கன்னா 90% குறையும் ஆண்மை தன்மை. அதோடைய காம உணர்வுகள் எதுவுமே இருக்காது. இந்த துளசியை சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பருக்கள் நிறைய வராது. அந்த உணர்வுகள் வந்து இருந்தால் தான் இந்த பருக்கள் வெளிப்படும். ஒருத்தருடைய பரு சில பேர்த்துக்கு நிறைய இருக்குன்னா உணர்ச்சிகள் நிறைய இருக்கிறவங்களுக்கு பருக்கள் கண்டிப்பாக வரும். இது தவறுதல் கிடையாது, இது உண்மையான ஒரு விஷயம்.
இதை பொறுத்தளவுக்கு நம்ம மெடிசனா எடுத்துக்கலாம், துளசி மெடிசனா எடுத்துக்கலாம். அதே மாதிரி மூச்சு ஒருத்தருக்கு சளி பிடிக்கிற மாதிரி நான் 2 போட்டுக்கலாம். ஆனா இவங்களுக்கு மட்டும்தான், சின்ன குழந்தைகள் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இதை வந்து நான் வேண்டான்னு சொல்றேன். அது சில டைம் மட்டும் எடுத்துக்கலாம், கண்டினியூ இருக்கும். பெரியவங்க இது எல்லாருமே இந்த துளசி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா துளசி மாடன்னு சொல்லுவாங்க. துளசி மாடத்தில் வந்து இது வந்து நாட்டு துளசின்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த துளசி வந்து ரொம்ப பிரகாசமான ஒரு விஷயம். எப்பேற்பட்ட சளியா இருந்தாலும் சரி, மூச்சு திணறலா இருந்தாலும் சரி, ஆஸ்மாவா இருந்தாலும் சரி, ரிலீவ் கூடிய இந்த துளசிக்கு வந்து நாட்டு துளசி இந்த மாதிரி விஷயம். சரிங்களா? இதை வந்து பதப்படுத்தி நீங்க வச்சுக்கலாம். இதை உடல் வெயிட்டை குறைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா துளசி, ஆவராம்பூ, பன்னீர் ரோஸ், மிளகு, இஞ்சி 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 இருக்கும், சுக்கு, இதெல்லாம் இடிச்சு பவுடர் வச்சுட்டு கசாயம் போட்டோன்னா உடலுடைய வெயிட்டையும் நம்ம வந்து கொலஸ்ட்ராலையும் குறைக்கலாம். அது தனியாக ஒரு வீடியோ இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கருந்துளசின்னு சொல்லுவோம். உங்களுக்கு தெரியும் எல்லா விஷயமும், இருந்தாலும் நம்ம வீடியோ உலகத்தில் எல்லாமே கொடுக்கணும், மூலிகை உலகத்தில் கொடுக்கணும். கருந்துளசி இது வந்து உடலுக்கு அற்புதமான ஒரு ஆற்றல். ஆனால் வந்து காரத்தன்மை குறைவு. நம்ம நாட்டு துளசி வந்து காரத்தன்மை அதிகம். இந்த மாதிரி நிறைய வகைகளை வந்து நீங்க காய வச்சு பொடி பண்ணி உடல் ஆரோக்கியத்துக்கு வச்சு, இந்த துளசிங்களை பொரிச்சிட்டு வந்து பவுடர் பண்ணி வச்சு உடலுக்கு தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா சர்மத்துல இருந்து ரிலீவ் ஆகலாம், சொறி சுரங்கள்ல இருந்து ரிலீவ் ஆகலாம். அதோட வந்து அருகம்பில், பச்சை அருகம்பில் சேர்த்து வச்சு குளிச்சுட்டு வந்தீங்கன்னா, மஞ்சள் கொஞ்சம் கலந்து உடம்பு பூசினீங்கன்னா சொறி சுரங்கள்ல இருந்து, அரிப்புல இருந்து ரிலீவ் ஆகலாம். இந்த மாதிரி துளசிக்கு வந்து அந்த மாதிரி நிறைய ஒரு விஷயம் இருக்குங்க. பச்சை கருப்பு இந்த துளசியில நிறைய இருக்கு. அதே மாதிரி திருநூறு பச்சைன்னு சொல்லுவோம், திருநூறு பச்சை இலை அப்படின்னு சொல்லுவோம். திருநூறு பச்சை இலைனா உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். இதுவும் குழந்தைங்களுடைய சளிகளை வெளியேற்றத்துக்கும் நம்ம பெரியவங்களுக்கும் சளியேற்றது. இது வந்து இளந்தலையா இருக்குது, இன்னும் பூக்கள் நிறைய வருங்க. நம்ம வீடியோவில் நிறைய கொடுத்துருக்கிறேன் திருநூறு பச்சை. இதையும் வந்து நம்ம டெய்லியும் பார்த்தீங்கன்னா மென்று சாப்பிடலாம். இதோடைய சாறுகளை எடுத்து தேனாட கலந்து எடுத்துக்கலாம். தேனாட கலந்து எடுக்கும்போது உடல் ஆரோக்கியமா இருக்கும், மூச்சு திறந்து ரிலீவ் ஆகும். நான் ஒவ்வொரு முறையும் இந்த மூச்சு திறனல் சளின்னு சொல்லும் போது ஞாபகம் வரணும், இதை வந்து மூலிகை உணவு இந்த மாதிரி நாம எடுத்துக்கிட்டோன்னா அற்புதமா இருக்கலாம். மாத்திரை வேண்டாம், மருந்து வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த மாதிரி திருநூறு பச்சை இலை நம்ம வீட்டில் வச்சுக்கலாம், துளசியும் வச்சுக்கலாம், தூதுவாளையும் வச்சுக்கலாம், ஆடாதோடையும் வச்சுக்கலாம், அப்பக்கோவையும் வச்சுக்கலாம். இஞ்சி கடையில் கிடைக்குது, தேனும் கடையில் கிடைக்குது. இந்த கிடைக்காத பொருளை மட்டும் கடையில் வாங்கிக்கலாம், உடல் ஆரோக்கியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சீம அகத்தின்னு சொல்லியிருக்கிறோம். சீம அகத்தியுடைய பூவு, அகத்தி, இது தனி ஒரு வீடியோ இருக்கு. இருந்தாலும் இன்னைக்கு சளி சம்பந்தப்பட்ட விஷயம் மூலிகையை வந்து நம்ம ஃபுல்லாக பார்க்குறோம். ஆஸ்மா, அதே மாதிரி தலபாரம், தலை சுற்றல், வாமிட்டு, தோல் சம்பந்தம், இது எல்லாமே இதுலயே சேர்ந்து வந்துடும். சரிங்களா? சீம அகத்தியுடைய பூக்கள் எப்படி, இந்த பூ வந்து மூச்சு திணறல இருக்கிறவங்களுக்கு தனிப்பட்ட முறையை ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். இந்த பூவை கசாயம் போட்டு எடுத்துக்கணுங்க, சிறப்பா இருக்கும். இந்த பூவு தலை, பூ கிடைக்கலன்னா தலை, பூவு தலை, இதோடைய காய் வடிவம் எப்படி இருக்குன்னு மட்டும் இதை பார்த்தீங்க. இதுதான் வந்து சீம அகத்தின்னு சொல்றோம். சரிங்களா? இது எப்பேற்பட்ட மூச்சு திணறல் இருந்தாலும் சரி, ஆஸ்மா இருந்தாலும் சரி, இவங்க வந்து எடுத்துக்கலாம். டிபி இருக்கிறவங்க இது எல்லாமே எடுத்துக்கலாங்க. சார் அதுக்கு எடுக்கலாமா, இதுக்கு எடுக்கலாம் கிடையாது. நான் என்ன சொல்றேனோ அதை எடுத்துக்கணும். பாருங்க, எறும்புக்கிற அதுல இருந்து வெளியில வரல பாருங்க, அதோடைய தேன்களை எடுக்கிறதுக்கு எறும்பு சுத்திட்டு இருக்கும். நம்ம வந்து தேனீக்கள் தான் இருக்கும், ஆனா எறும்பு அதோடைய தேனீகளை எடுக்கக்கூடியது. அதே மாதிரி அதோடைய இலைகள் நம்ம காய் வடிவம் பார்த்துட்டு இதெல்லாம் பொறிச்சிட்டு வந்திருக்கிறேன். ஏன்னா எல்லாமே நல்லா பார்க்கணும், நம்ம வீடியோவில் வந்து தெளிவா பார்க்கணும், நேச்சுரலா காட்டணும். நம்ம வாயில சொன்னா புரியாதுன்றதுக்காக நான் இதெல்லாம் காட்டிட்டு இருக்கிறேன். சீமகத்தி தனியாக பார்க்கணும், தனியாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கிறேன். இதோடைய இலைகள் எப்படி இருக்குது, பூக்கள் எப்படி இருக்குன்னு மட்டும் பார்த்துக்கணும். இதை வந்து எப்படி கையாளணும், இதை என்னென்னைக்கு எடுத்துக்கணும், எந்த நேரத்தில் எடுத்துக்கணும், வீடியோவில் தனித்தனி முறைமை இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு நம்ம உடல் ஆயிலையும் ஆரோக்கியத்தையும் காக்கிறதுக்கு நான் இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து மூலிகை வந்து அழியாம பார்த்துக்கணும். நம்ம இந்தியாவில் வந்து நம்ம மூலிகளை வளர்ச்சி பண்ணணும், மக்கள் மூலிகளை நிறைய பயன்படுத்தணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்துகள், நாட்டு மூலிகைகள், சித்தாவுக்கள் இதெல்லாம் வந்து பிரகாசமா ஒளிமயமா இந்த நாட்டில் வளர்ச்சி ஆகணுங்க. ஏன்னா வந்து அந்த காலத்துல மக்கள் பயன்படுத்தின மாதிரி இன்னைக்கு மூலிகைகளை நிறைய படுத்தி நம்ம உடல் ஆரோக்கியத்தை காக்கணும். முடிஞ்ச அளவுக்கு மூலிகையை பயன்படுத்துங்க, நாட்டு மருந்துகளை நிறைய பயன்படுத்துங்க, சித்தா வைத்தியத்தை வந்து மேன்மைப்படுத்துங்க. நம்ம நாட்டில் வந்து சித்தா நிறைய வளர்ச்சி ஆகணுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா மாத்திரைகள் கடையில வந்து மருத்துவரை அணுகாம கடையில போய் மாத்திரை வாங்கி தயவு செய்து சாப்பிடாதீங்க. மருத்துவரை அணுகி உங்களை உடல் பரிசோதனை பண்ணி அவர் என்ன கொடுக்கிறாரோ அந்த மாத்திரையை மட்டும் எடுத்துங்க. அதே மாதிரி அந்த சீட்டை வச்சுட்டு தொடர்ந்து மாத்திரை வாங்கி சாப்பிடாதீங்க. அவர் கொடுக்குறாருன்னா 4 நாளைக்கு அதை விட்டுருங்க. மீண்டும் அந்த மருத்துவர் அணுகி மறுபடியும் மாத்திரை அவர் என்ன கொடுக்குறாரோ அதை மட்டும் எடுத்துக்கணும். நாமளா இன்னும் மாத்திரை ஒரு 50 வாங்கி கொடுங்க சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு தயவு செய்து விட்டுறாதீங்க. அதே மாதிரி சுகர் இருக்கிறவங்க, பிபி இருக்கிறவங்க ஒவ்வொரு டைமும் மருத்துவர் அணுகி பரிசோதனை பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மாத்திரை எடுத்துங்க. பிபிக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்திருப்பீங்க, சுகருக்கு மாத்திரை வாங்கிட்டு வந்திருப்பீங்க, ஒரு 2 மாசத்துக்கு முன்னே மாத்திரை வாங்கிட்டு வந்திருப்பீங்க. மறுபடியும் அதே சீட்டை போய் எடுத்து இதே கண்டினியூ வருஷ கணக்காக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கிட்னியை பாய்ச்சிரும். அதிகமான ஒரு விஷயத்துல கீழே பாதாளத்தில் இறங்கிடுவோம்.
ஒவ்வொரு முறையும் மருத்துவர் அணுகி அதோடைய மாத்திரைகளை எடுத்துறது ரொம்ப சிறப்பான விஷயம். ரொம்ப உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன், எந்த மாத்திரை மருந்தா இருந்தாலும் சரி மருத்துவர் இல்லாம தயவு செய்து எடுத்துக்காதீங்க. இந்த ஒரு யூடியூப்ல சொல்றாங்கன்றதுக்காக தயவு செய்து எடுத்துக்காதீங்க. நல்ல மருத்துவர் அணுகி நீங்க எடுத்துங்க. இந்த மாதிரி மூலிகைகளை எடுக்கிறதுனால எந்த சம்பந்தம் எந்த தப்பு வராது. ஒவ்வொரு மூலிகைகளும் ஒரு மருத்துவர் சொல்றாங்க அப்படின்னா அவங்க அதை பயன்படுத்தி சொல்லணும், அதை எப்படி சாப்பிடலாம்னு சொல்லணும், சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வராதான்னு சொல்ல, இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம உடல் ஆரோக்கியம் இருக்கும். நம்ம சிந்திப்போம், சிந்தனையா இருப்போம், சிறப்பா இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு மூலிகைகளை பயன்படுத்தணும். மீண்டும் நாளை சந்திப்போம். நாலு ஒரு மூலிகளை. நன்றி, வணக்கம். நம்ம வீடியோ பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் கொடுக்குறேன். தயவு செய்து இதுக்கு என்ன செய்யலாம் சார், அதுக்கு என்ன செய்யலாம்னு சொல்லும் தயவு செய்து கேட்காதீங்க. வீடியோவில் இருக்கிறத பாருங்க, அந்த மாதிரி பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் அது உங்களுக்கு சாக்டிஃபைவே இல்லை சார், எனக்கு குறைவா தான் ஓரளவுக்கு ஆயிருக்குது, இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலைன்னா தயவு செய்து எனக்கு கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. அதே மாதிரி எனது தொலைபேசி நம்பர் கொடுத்துருக்கிறேன், கண்டிப்பா அந்த தொலைபேசி நம்பரை கூப்பிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணி வச்சுங்க. சார் உங்களுடைய சேனல் மறந்துட்டு சார் மறுபடியும் எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, எனக்கு நிறைய ஒர்க் லோடு கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, ஆல் என்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ டெய்லி வரும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும், 10 நாளைக்கு ஒரு நாள் வரும். என்னுடைய பணி சுமையினால சில டைம்ல முடியாத சூழ்நிலை இருக்கும். எனக்கு ஃப்ரீயா இருந்தேன்னா உங்களுக்காக நான் சிறந்த மருந்துகளை வெளியிடறதுக்கு தயாரா இருக்கிறேன். எனக்கு நீங்களும் ஒரு ஒத்துழைப்பா இருக்கணுங்க. சில மூலிகைகளை பத்தி நீங்களும் சொல்லலாம், தப்பு கிடையாது. கருத்துக்களையும் கேட்கலாம், தப்பு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லா பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சிகிச்சைக்கு இதை எடுத்துக்கங்க. மீண்டும் நாளை சந்திக்கலாங்க.